சீஸ் வைக்கிற சில்லரில் இந்த கம்பர்சர் ஃபால்ட் ஆகிருக்கு. இந்த கம்பர்சர் புதுசு கொண்டு வந்திருக்கோம். NJ9238GK ஹை பேக் ப்ரெஷர் கம்பர்சரு. இந்த கம்பர்சரை இப்போ மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் உள்ள கேஸை ரிமூவ் பண்ணி விடணும். புதிய கம்பர்சர் ஃபிட் பண்ண போகிறோம். பின்வால்வில் வெல்டு பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவும் பின்னை கழட்டிடணும், இல்லைனா பின்னு வீணாக போயிடும், அப்புறம் லீக் ஆகும். டிஸ்சார்ஜ் செக்ஷன் சார்ஜ் மூணையும் வெல்டு பண்ணிடணும். தூரமாக பைப்பு நல்லா சூடான பிறகு தான் காப்பர் ராட் வைக்கணும். இல்லாட்டா காப்பர் ராட் வேஸ்ட் ஆகும், வெல்டிங் அசிங்கமாக போகும். பைப்பு ஓரளவு சூடான பிறகு ராட் வைக்கணும். ரொம்பவும் ஹீட் பண்ணோம்னா பைப்பு ஓட்டையாக போயிடும். வெல்டிங் முடிஞ்சு இதில் சூடு நல்லா ஆறின பிறகு பின்வால் போட்டணும். எப்போவுமே கம்பர்சர் புதுசு மாற்றினா இதோட ஃபில்ட்ரு ட்ரையரை சேஞ்ச் பண்ணணும். ஃபில்ட்ரு ட்ரையர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு கேஸை கொடுத்து ப்ளஸ் பண்ணி பார்த்துடணும். மாய்ச்சர்ஸ் இருந்தாலும் உள்ளே இது வெளியே வந்துடும். நைட்ரஜன் எடுத்து வரல, அதனால் கேஸையே கொடுத்து ப்ளஸ் பண்ணுறோம். ரெண்டு பக்கமும் ஃப்ரீயாக இருக்குது கேஸு. ஃப்ரீயாக வருது. இது கேப்லர் ரிலேட் வருது, இது டிஸ்சார்ஜ் ரிலேட் வருது. இப்போது புதிய ஃபில்டரை இதுதான் போடணும். டஃப்லான் ரொம்ப ஓவராகவும் சுற்றக்கூடாது. டஃப்லான் ரொம்ப ஓவராக சுற்றிட்டா கிளார்நெட் வெடிச்சிடும். ஓரளவுக்கு நார்மலான டஃப்லான் சுற்றிட்டு இதில் ஆரோ கேப்லரி சைடு போகணும். இந்த ஆரோ கேப்லரி உள்ளே இருக்குது. இந்த வழியாக வழியாக போயிட்டு உள்ளே கேப்லரி இருக்குது. ஆரோவை அந்த பக்கம் வைக்கணும். வச்சுட்டு டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிட்டு கேஸ் கொடுத்து லீக் பண்ணணும். டைட் வைக்கும்போதும் நார்மலான டைட் வைக்கணும். கேஸ் கொடுத்துட்டு லீக் பண்ணணும். ரொம்ப தேவையில்லை, லைட்டாக நார்மலான ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு லீக் பார்த்தா போதும். ஏன்னா 3 2 பண்ணிடுவோம்.
லீக் இல்லை. லீக் எங்கேயும் இல்லை. நீ வேக்கம் போடுறாங்க. லீக் எதுவும் இல்லை. நம்ம கொடுத்த ப்ரெஷரை வெளியே ஏற்றிட்டு வேக்கம் போடுறோம். போட்டுவிடு. எல்லா ஓஸும் நல்லா டைட்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்க. இது -30 வந்த பிறகு கேஸ் ஏற்றுவோம். ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே வேக்கம் ஓடிச்சு. -30 வேக்கம் வந்துடுச்சு. வேக்கத்தை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த யூனிட்டுக்கு 404 கேஸு. இது வந்து கம்பல்சரி ஹை பேக் ப்ரெஷர். சில்லர் இருக்கிறதுனால ஹை பேக் ப்ரெஷரு. கேஸ் கொஞ்சம் பஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இருந்தாலும் இன்னொரு 5 பவுண்டு ஏற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. ஓகே, ஃபினிஷ் ஆயிடுச்சு. கட் பண்ணு.